Hello students, welcome back to this video. In this video we are going to continue the lesson The Ashes That Made Trees Bloom. This is third part of the lesson The Ashes That Made Trees Bloom. Let us continue the lesson. Okay. Not long after that the good old man dreamed again. So the good old man again dreaming. Okay, he got a dream. Before we studied that he got a dream, that he had a dream about how to make the mortar and the mill. Okay, the dog appeared, the spirit of the dog appeared in his dream and asked him to make mortar and mill. Okay, but in the end of the part we came to know that these two things, mortar and mill, destroyed by the wicked old couple. Okay, burnt by the wicked old couple. Now again he had a dream. Okay, not long after that, romba naal kediyadhu konja naal, not long after that the good old man dreamed again and the spirit of the dog spoke to him. Okay, telling him how the wicked old couple, wicked people had burnt the mill made from the pine tree. Okay, and the pine tree ala pannanga illaya mortar and the mill, adu eppadi vandu and the wicked people enna pannanga, eppadi vandu adu erichanga abingiradha vandu and the dream la and the spirit of the dog good old man ta solludhu. Okay, take the ashes. Now it says something continuously. Let us see what is that. Take the ashes of the mill, sprinkle them on the withered trees and they will bloom again, said the dog of the spirit. Okay, go and collect the ashes of the mill, sprinkle them on the withered trees and they will bloom again, said the dog spirit. Ponga the ashes collect pannunga and collect panna ashes அந்த விதர் ட்ரீஸ் இருக்குல்ல அதுல தூவுனீங்கன்னா மறுபடியும் அது பூத்து குலுங்கும். அந்த மாதிரி வந்து இந்த ஸ்பிரிட், அந்த டாகோட ஸ்பிரிட் வந்து இந்த குட் வேர்ல்ட் ஓல்டு மேன் டைம் ட்ரீம்ல வந்து சொல்லுது. ஓகே, த ஓல்ட் மேன் அவோக் அண்ட் வெண்ட் அட் ஒன்ஸ் டு ஹிஸ் விக்கட் நெய்பர்ஸ் ஹவுஸ். உடனே இந்த ஓல்டு மேன் எழுந்திருச்சு, அந்த விக்கடு கப்பல் இருக்காங்களே அவங்க வீட்டுக்கு போறாரு. வேர் ஹி ஃபவுண்ட் The miserable old pair sitting at the edge of their square fireplace. The fireplace la ukandirukanga in the middle of the floor. Okay, smoking and spinning. In the middle of floor la smoking and spinning la pannite irukanga. From time to time they warm their hands and feel with the blast from some bits of mill, while behind them lay a pile of the broken pieces. Okay, அது பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வந்து இந்த குளிர் காஞ்சிட்ருக்காங்க, அந்த நெருப்புலாம் போட்டு வச்சு குளிர் காஞ்சிட்ருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன பீஸ் பீஸ்லாம் கிடக்குது, அந்த மோட்டார் அண்டு மில்லோட பீஸ்லாம் கிடக்குது. பிஹைண்ட் தம் லே எ பாயில் ஆஃப் த ப்ரோக்கன் பீசஸ், உடஞ்ச ப்ரோக்கன் பீசஸ்லாம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லு. த குட் ஓல்டு மேன் ஹம்ப்ளி ஆஸ்க்டு ஃபார் த ஆஷஸ். ஓகே, ரொம்ப ஹம்பிளாக போய் கேட்குறாரு அந்த குட் ஓல்டு மேன் யாருக்கிட்ட அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விக்கர் ஓல்டு கப்பிள்கிட்ட போய் கேட்குறாரு. த குட் ஓல்டு மேன் ஹம்ப்ளி ஆஸ்க்டு ஃபார் த ஆஷஸ். தோ த கோவட்டஸ் பிப் கப்புள் டேர்ன் அப் தேர் நோசஸ் அட் ஹிம் அண்ட் ஸ்கோல்டட் ஹிம் ஆஸ் இஃப் ஹி வேர் எ தீஃப். ஒரு திருடனை எப்படி திட்டுவாங்க, ஒரு திருடனை எப்படி வந்து ஒரு கேவலமாக பேசுவாங்க இல்லையா, அது போல வந்து இவரை வந்து அந்த விக்கெட் வேர்ல்டு கப்பில் அவர் ட்ரீட் பண்ணுறாங்க. ஓகே, தோ த கோவட்டஸ் கப்புள் டேர்ன் அப் தேர் நோசஸ், பாருங்க டேர்ன் அப் தேர் நோசஸ், டேர்ன் அப் தேர் நோசஸ் அப்படின்னா டேர்ன் அப் தேர் நோசஸ் ட்ரீட்டட் ஹிம் வித் கண்டெம்ட். ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப கேவலமாக ட்ரீட் பண்ணுறது தான் வந்து ட்ரீட்டட் ஹிம் வித் கண்டெம்ட், ரொம்ப இகழ்ச்சி இகழ்ந்து வந்து அவங்களே பார்க்கறது. ஓகே, Though the covetous couple turned up their noses at him and scolded திட்டுறது. ஓகே, though the covetous couple turned up their noses at him and scolded him as if he were a thief, ஒரு திருடனை திட்டுற மாதிரி அவங்க ட்ரீட் பண்ணுறாங்க. ஓகே, they let him fill his basket with the ashes.
இருந்தாலும் திட்டுறதாலும் திட்டிட்டு ஓகே நீ எடுத்துட்டு போ அந்த ஆசஸ்ல தேவையில்லை எங்களுக்கு நீ எடுத்துட்டு போன்னு சொல்றாங்க ஓகே தே லெட் ஹிம் ஃபில் ஹிஸ் பேஸ்கெட் வித் த ஆஷஸ் ஆன் கம்மிங் ஹோம் த ஓல்டு மேன் டுக் ஹிஸ் வைஃப் இன் டு த கார்டன் ஓகே வந்த உடனே அவங்க ஒய்ஃபை கூட்டிட்டு கார்டனுக்கு போற த குட் ஓல்டு மேன் இட் பீங் வின்டர் தேர் ஃபேவரட் செரி ட்ரீ வாஸ் பேர் அது ரொம்ப வின்டர் சீசனாக இருந்ததுனால வந்து அந்த செரி ட்ரீவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அது பேராக இருந்துச்சு ஓகே எதுவுமே அதில் பூ அந்த பழங்கள் எதுவுமே இல்லை ஹி ஸ்ப்ரிங்கிள்ட் எ பிஞ்ச் ஆஃப் ஆசஸ் அன் இட் ஓகே அதை தூவி விடுறார் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் எடுத்து ஒரு பிஞ்ச் ஆஃப் ஆசஸை வந்து அது மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணார் அண்ட் லோ பாருங்கள் It sprouted blossoms until it became a cloud of pink blooms which perfumed the air. It sprouted. மறுபடியும் வந்து மொட்டுகள் அந்த பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு It sprouted blossoms until it became a cloud of pink bloom which perfumed the air. Cloud of pink blooms. Okay? Cloud of pink blooms which perfumed the air. அந்த காற்றுலாம் பார்த்தீங்கன்னா அது வாசனைகள் வர அளவுக்கு அந்த பூக்களோட வாசனைகள் வர அளவுக்கு அது பூத்து குலுங்க ஆரம்பிச்சிருச்சு ஓகே The news of this filled the village. The news of this filled the village. And the village full and the news. Okay. And the news na? And the withered trees turned into blossoms. Okay. Sprouted blossoms. He sprinkled a pinch of ashes. Sprouted blossoms until it became a cloud of pink blooms which perfumed the air. And the vasana vandu perfumed the air. The news of this filled the village and everyone ran out to see the odor இந்த ஒரு ஆச்சரியத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் போறாங்க ஓகே the covetous couple also heard the story the பேராச பிடிச்ச கப்பல் இருக்காங்க இல்லையா wicked world couple அவங்களும் வந்து இந்த செய்தியை கேட்கறாங்க and gathering up the remaining ashes of the mill kept them to make wither trees bloom அவங்களும் போய் சொல்லு அவங்க வீட்டில் இருக்கும் இல்லையா அந்த ஆசஸ் ரிமைனிங் ஆசஸ் அதெல்லாம் அவங்க கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஓ இந்த ஆசஸ் தான் அவர் எடுத்துட்டு போய் அந்த விதர் ட்ரீஸை ப்ளூ பிளாஸமாக மாற்றிட்டு ஸோ நம்மளும் அதை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு இவங்க போய் வேகமாக போய் அந்த ரிமைனிங் ஆசஸை அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க த கைண்ட் ஓல்டு மேன் ஹியரிங் தட் இஸ் லார்ட் த டேமியோ வாஸ் டு பாஸ் அலாங் த ஹை ரோடு நியர் த வில்லேஜ் அவங்க அவங்க கிராமத்து பக்கமாக அந்த டெய்மியோ அந்த கிங் மாரி சொல்லுவோம் இல்லையா அந்த கிங் அந்த அவங்களுக்கு கிங் வந்து அந்த வழியாக வராரு அப்படிங்கிற நியூஸ் வந்து அந்த குட் ஓல்டு மேனுக்கு தெரியுது அவங்க கிராமத்து வழியாக வராரு அந்த வழியாக போகிறாரு அப்படிங்கிறது வந்து அந்த குட் ஓல்டு மேனுக்கு தெரிய வருது செட் அவுட் டு சீ ஹிம் இவர் கிளம்புற போய் அந்த கிங்கை பார்க்கறதுக்கு எப்படி போகிறாரு பாருங்க டேக்கிங் ஹிஸ் பேஸ்கட் ஆஃப் ஆசஸ் ஆஸ் த ட்ரெயின் அப்ரோச் He climbed up into an old withered cherry tree that stood by the wayside. அந்த போகிற வழியில் அந்த கிங் வர்றார் இல்லையா அந்த வழியில் ஒரு விதர்ட் செரி ட்ரீ இருக்குது அந்த செரி ட்ரீ பக்கத்து நோக்கி போகிறார் ஆஸ் த ட்ரெயின் அப்ரோச் அந்த ட்ரெயின் அந்த அவர் வர்ற ட்ரெயின் ட்ரெயின் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அங்கே ப்ரொசஷன் சொல்லுவோம் ஓகே இந்த ப்ரொசஷன் அது அந்த கூட்டமாக வருவது இப்போ கிங் வரும்போது தனியாக வர மாட்டார் அவருக்கு முன்னாடி சில பேர் பாதுகாப்பாக வருவாங்க பின்னாடி சில பேர் வருவாங்க இவர் வந்து அந்த பேலண்ட் குயின் அப்படிங்கிறதுல வருவார் ஓகே ஸோ அந்த ட்ரெயின் வந்து அந்த ப்ரொசஷன் வந்து நடந்துட்டுருக்கு ஓகே செட் அவுட் டு சீஹிம் டேக்கிங் ஹிஸ் பேஸ்கட் ஆஃப் ஆசஸ் அந்த ட்ரெயின் வந்துட்டுருக்கு ஹி கிளைம்ப்ட் அப் இன் டூ ஆன் ஓல்டு விதர் ட்ரீ ஒரு விதர் ட்ரீஸில் ஏறாரு ஓகே அந்த வழியில் இருக்க ஒரு விதர் ட்ரீஸ் செரி ட்ரீல ஏறாரு அந்த காஞ்சி போன ட்ரீ அது ஓகே அதில் ஏறாரு Now in the days of the daimyos, it was the custom, okay? And the daimyo oda kaalagattathilla oru palakkam olakam avanga kitta irundhuchu. Enna palakkam olakam appdi kettingna oru palakkam. When their lord passed by for all the loyal people to shut up their high windows, okay? Andha valiya vandu king endha valiyila poraro andha valiyila andha naattla ulla makkal enna pannuvaanga na andha windows la close pannittu யாரும் வந்து வெளியிலலாம் வரமாட்டாங்க அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் ஒரு அங்கே இருந்துச்சு தே ஈவன் பேஸ்டட் தெம் ஃபாஸ்ட் வித் தி ஸ்லிப் ஆஃப் பேப்பர் எந்த கேப்புமே இல்லாமல் ஈவன் பேப்பர் கூட வச்சு அதெல்லாம் அடைச்சிருவாங்க ஸோ அஸ் நாட் டு கமிட் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் லுக்கிங் டவுன் ஆன் ஹிஸ் லார்ட்ஷிப் இதனால் வந்து அவங்க அந்த அவங்களோட முக்கியத்துவம் அந்த இவரோட கிங்கோட முக்கியத்துவம் குறையாமல் பார்த்துக்குவாங்க அவங்க எந்த வித பிரச்சனையும் வராமல் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிறத சொல்றாங்க ஆல் த பீப்புள் அலாங் த ரோடு வுட் ஃபால் அப்பான் தேர் ஹேண்ட்ஸ்
and knees and remain prostrate until the procession passed by. இன்னொரு விஷயம் பாருங்க, எல்லாருமே பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் சப்போஸ் ரோட்ல இருக்காங்க அப்படின்னா அவங்கள ஃபால் அப்பான் தேர் ஹேண்ட்ஸ், ஓகே ஃபால் அப்பான் தேர் ஹேண்ட்ஸ், ஹேண்ட்ஸ் வச்சுட்டு முட்டி போட்டு அவங்க ஹேண்ட்ஸ்ல கீழே போட்டு ரிமைன் ப்ராஸ்டேட் முட்டி போட்டு வணங்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ப்ராஸ்டேட் பண்றது அன்டில் த ப்ரொசஷன் பாஸ்ட் பை. இந்த ப்ரொசஷன் வந்து முடிகிற வரைக்கும் இவங்க வந்து அப்படிதான் இருக்கணும், ஓகே முட்டி போட்டு கீழே வந்து கையெல்லாம் கீழே குமிஞ்சு வணங்கிட்டு இருப்பாங்க. த ட்ரெயின் ட்ரா நியர், த ட்ரெயின் ட்ரூ நியர், ஓகே பக்கத்தில் வந்துருச்சு, இந்த ட்ரெயின் வந்து பக்கத்தில் வந்துருச்சு. ட்ரெயின்ங்கிறது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கமாக பார்த்த ட்ரெயின் கிடையாது, இந்த ட்ரெயின் அப்படிங்கிறது ப்ரொசஷன் அப்படிங்கிறது அந்த அந்த ஹோல் அரேஞ்ச்மெண்ட்டே. அவர் வந்து ஒரு பலன்குயின்ல வருவார், ஒரு ரோயல் கார், அந்த ரோயல் கார் வருவார், முன்னாடி வந்து சில பேர் வருவாங்க, பின்னாடி சில பேர் வந்து ஹோல் அரேஞ்ச்மெண்ட் தான் அங்கே த ட்ரெயின் சொல்லுவோம். த ட்ரெயின் ட்ரூ நியர், ஒன் டால் கம்பிட்டன்ட் மேன் மார்ச்ட் அஹெட் கிரைங் அவுட் டு த பீப்புள் பை த வே, கெட் டவுன் ஆன் யுவர் நீஸ், கெட் டவுன் ஆன் யுவர் நீஸ். ஓகே இந்த இந்த ப்ரொசஷன் வந்து ஒரு கண்டக்ட் பண்ற ஒருத்தர் இருப்பார், அவர் தான் வந்து முன்னாடி நின்று கத்திக்கிட்டு வருவார், எல்லாரும் வந்து முட்டி போட்டு கீழே குமிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே வருவார். அவர் அவர் எப்படி இருப்பாருன்னா ஒரு கம்பிட்டண்டா இருப்பார், பாக்குறதுக்கு ரொம்ப பலசாலியா ரொம்ப உயரமா அப்படி இருப்பார். ஓகே த ட்ரெயின் ட்ரூ நியர், ஒன் டால் கம்பிட்டன்ட் மேன் மார்ச்ட் அஹெட் கிரைங் அவுட் டு த பீப்புள் பை த வே. ஓகே ரொம்ப அவர் கத்திட்டு வருவார், எப்படி கத்திட்டு வருவார்னு கேட்டீங்கன்னா get down on your knees, get down on your knees அப்படினு சொல்லி கத்திட்டே வருவாரு. And everyone kneel down while the procession was passing, எல்லாத்தரும் வண்டி போட்டு அந்த வந்து கீழ கையை வந்து கையை வந்து prostrate பண்ணிட்டு கீழ குமிஞ்சிருப்பாங்க வண்டி போட்டு, ஓகே முட்டி போட்டு இருப்பாங்க. Suddenly the leader of the van caught the sight of the aged man up in the tree. திடீர்னு அந்த லீடர் இருக்கார்ல, அந்த சொல்லிட்டு ஒரு கம்பீட்டண்டான டாலான ஒரு ஆள் கத்திக்கிட்டே வருவார்னு சொன்னால கெட் டவுன் ஆன் யுவர் நீஸ்னு சொல்லி அவர் பார்க்கறாரு. யாரை பார்க்கறாருன்னா ஒரு ஓல்டு மேன் வந்து ஒரு மரத்தில் ஏறுறத பார்க்கறாரு. ஹி வாஸ் அபவுட் டு கால் அவுட் டு ஹிம் இன் ஆன் ஆங்கிரி டோன், ஒரு கோவம் வந்துருச்சு அவருக்கு, கோவத்தில் வந்து கூப்பிட பார்க்கறாரு. பட் சீயிங் த ஏஜ் வாஸ் சச் அன் ஓல்டு ஃபெல்லோ, ஹி பிரிட்டெண்டட் நாட் டு நோட்டீஸ் ஹிம் அண்ட் பாஸ்ட் ஹிம் பை. சரி வயசானவர் தான் போயிட்டு இருக்காரு, அதனால வந்து அது கண்டிப்பாக விட்டலாம்னு சொல்லிட்டு ஹி பிரிட்டெண்டட் நாட் டு நோட்டீஸ் ஹிம் அண்ட் பாஸ்ட் ஹிம் பை. ஸோ வென் த டேமியோஸ் பேன்குயின் ட்ரூ நியர், அந்த பேன்குயின்னா இந்த ராயல் வேன் அதான் சொல்ற இந்த கார்ட் இருக்கு இல்லையா அதுதான் பேலன்குயின். ஓகே த டேமியோஸோட பேலன்குயின் பக்கத்தில் வந்துருச்சு. த ஓல்டு மேன் டேக்கிங் எ பிஞ்ச் ஆஃப் ஆசஸ் ஃப்ரம் ஹிஸ் பேஸ்கெட், அந்த ஓல்டு மேன் மரத்தில் ஏறினார் இல்லையா, மரத்தில் ஒரு பேஸ்கெட்டோட ஏறி அவர் கையில் வச்சிருந்த அந்த இதை வந்து ஆசஸை வந்து ஸ்கேட்டர் பண்ணார். ஸ்கேட்டர்ட் இட் ஓவர் த ட்ரீ இன் அ மோமெண்ட் இட் பர்ஸ்ட் இன் டு பிளாசம். அந்த ட்ரீ வந்து எப்படி இருந்துச்சுன்னா வெதர் ட்ரீஸ், ஓகே செரி ட்ரீ, அது வந்து காஞ்சு போயிருந்துச்சு. இவர் வந்து அந்த ஸ்கேட்டரிங் ஸ்கேட்டர் பண்ணோடனே இட் இன் அ மோமெண்ட்ல இட் பர்ஸ்ட் இன் டு பிளாசம்ஸ் பிளாசம். ஓகே இந்த ஒரு நிமிஷத்தில் அந்த ஒரு மொமெண்ட்ல பார்த்தீங்கன்னா இட் பர்ஸ்ட் இன் டு பிளாசம். The delighted daimyo ordered the train to be stopped and got out to see the owner. போ அந்த டைமியோ அதை பார்த்துட்டு என்ன பண்ணார், ரொம்ப அந்த ஆச்சரியப்பட்டு போய் அந்த ப்ரொசஸனை ஸ்டாப் பண்ண சொல்கிறார். ஓகே டைமியோ ஆர்டர் த ட்ரெயின் டு பி ஸ்டாப் அந்த அந்த ட்ரெயினை வந்து ஸ்டாப் பண்ண சொல்கிறாரு. அதுலேருந்து இறங்கி வந்து காட் அவுட் டு சீ த ஓனர், இறங்கி வந்து அந்த ஆச்சரியத்தை பார்க்குறாரு. ஓகே காலிங் த ஓல்டு மேன் டு ஹிம், அந்த ஓல்டு மேனை கூப்பிட்டு ஹீ தேங்க்டு ஹிம் அண்ட் ஆர்டர் ப்ரெசன்ஸ் ஆஃப் சில்க் ரோப்ஸ் ஸ்பாஞ்ச் கேக் ஃபேன்ஸ் அண்ட் அதர் ரிவார்ட்ஸ் டு பி கிவன் ஹிம். இதை பார்த்தோன்னே அந்த டைமியோ அவரை கூப்பிட்டு வந்து அவருக்கு தேங்க் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரெசன்ஸ் கொடுக்குறாரு. என்னன்னா சில்க் ரோப்ஸ், ஸ்பாஞ்ச் கேக், ஃபேன்ஸ் அண்ட் அதர் ரிவார்ட்ஸ் இதெல்லாம் டு பி கிவன் ஹிம், த ஓல்டு மேனுக்கு கொடுக்குறாரு. ஹி ஈவன் இன்வைட்டட் ஹிம் டு ஹிஸ் கேஸ்டில். ஓகே அது மட்டும் இல்லை, ஹி ஈவன் இன்வைட்டட் ஹிம், அவருக்கு வந்து அந்த கேஸ்டில் அந்த கோட்டைக்கு வா அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணுறாரு டைமியோ. ஓகே So the old man went gleefully home to share his joy with his dear old wife. Okay, gleefully na happily. Okay, gleefully na happily veetukku poraaru avan wife ta solraar. But when the greedy neighbor heard of it, idha kekkuraaru ipome enna panuvaru the greedy neighbor enna panuvaru ivar enna la pandraro adha panuvaru. But in the end vandha failure aayirum, ippoyum adhe pola nadakkudhu, enna nadakkudhu nu paarenga. But when the greedy neighbor heard of it, he
he took some of the magic asses and went out on the highway. இவரும் அந்த ஹைவேக்கு அந்த மேஜிக் ஆசஸ் எடுத்துட்டு போறாரு. There he waited until a daimyo's train came along, and instead of kneeling down like the crowd, he climbed withered tree. இவரும் போறாரு, அவர் அந்த ட்ரெயின் வர வரைக்கும் வெயிட் பண்ணி வந்து வரும்போது இவர் என்ன பண்றாரு, எல்லாரும் வந்து நீல் டவுன் பண்ணிடுறாங்க, பட் இவர் நீல் டவுன் பண்ணாம என்ன பண்றது, கிளைம் ஏ விதர் செரிட்ரி மேல ஏறாரு. When the daimyo himself was almost directly under him, அந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு மரத்துல ஏறும்போது அந்த மரத்து கீழே தான் அந்த டைமியோடைய காட் இருக்கு. ஓகே, அந்த பேன்குன்னு சொல்லுவோம் இல்லையா ட்ரெயின், அது அங்கதான் இருக்கு, அந்த மரத்து கீழே தான். இந்த டைம்ல இவர் என்ன பண்ணிட்டாரோ, he threw a handful of ashes over the tree. அந்த ட்ரீ மேல ஏறி இவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த ஆஷஸ் தூவி விட்டார். ஓகே, which did not change a particle, but இந்த ஆஷஸ் என்ன பண்ண கொஞ்சம் கூட எதையும் மாத்தல. பட் அவர் குட் ஓல்டு மேன் பண்ணப்ப என்ன ஆச்சுன்னா, அந்த வெதர் ட்ரீ வந்து பர்ஸ்ட் இன் டு பிளாசம், அதான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பட் இங்க என்னன்னா, which did not change a particle, இந்த விக்கட் ஓல்டு மேன் அதே போல பண்ண ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா அந்த டைம்ல கீழே பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே அந்த பேலன்குயின் அந்த கிங் டைமியோட காட் இருந்துச்சு. ஆனால் இவர் அந்த ஆசஸை தூவி விட்டோன்னே அது வந்து எதையுமே மாற்றலை, அந்த செரிட்ரியை மாற்றலை, அந்த விதர்ட்ரியை மாற்றலை. த விண்டு என்ன இருந்துச்சு, த விண்டு ப்ளூ த ஃபைன் டஸ்ட் இன் த நோசஸ் அண்ட் ஐஸ் ஆஃப் த டைமியோ அண்ட் ஹிஸ் ஒய்ஃப். ஓகே, இப்போ என்ன பண்ணிச்சு, இந்த ஆசஸ்லாம் அந்த காத்தடிச்சு போய் அந்த டைமியோட நோசஸ்லையும் கண்ணிலையும் பட்டுருச்சு. இவருக்கு மட்டும் இல்லை, இவங்க ஒய்ஃபுக்கும் கண்ணிலையும் noses-லையும் பட்டுருச்சு. சச் ஸ்னீசிங் அண்ட் சோக்கிங் இட் ஸ்பாயில்ட் ஆல் த பாம்ப் அண்ட் டிக்னிட்டி ஆஃப் த ப்ரொசஷன். ஓகே, இதனால வந்து அவருக்கு என்ன ஸ்னீசிங் அவர் வந்து மூச்சு திணறல் ஏற்படுது. சச் ஸ்னீசிங் அண்ட் சோக்கிங்னா மூச்சு திணறல் ஏற்படுது. வகையில் ஸ்னீசிங் அண்ட் சோக்கிங் என்னாச்சு, இது ஸ்பாயில் பண்ணி இந்த ஹோல் அந்த அரேஞ்ச்மெண்ட் வந்து அதோட கௌரவம் டிக்னிட்டி பாம்ப்னா அதோட கிராண்ட்னஸ் இது கிராண்டாக பண்ணுறாங்களே, அவர் இப்போ கிங் வர மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த ஒரு கிராண்ட்னஸ் இருக்கும்ல, அவங்க வரும்போது இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு தப்பான ஒரு விஷயம் நடந்தால் அவங்க எவ்வளோ கோவப்படுவாங்க. இட்ஸ் ஸ்பாயில்ட் ஆல் த பாம்ப், பாம்ப்னா அந்த கிராண்ட்னஸ் கிராண்டாக பண்ணுறது. ஓகே, கிராண்ட் இட்ஸ் ஸ்பாயில்ட் ஆல் த பாம்ப் அண்ட் டிக்னிட்டி ஆஃப் த ப்ரொசஷன். த மேன் ஹூஸ் பிஸ்னஸ் இட் வாஸ் டு க்ரை, ஒருத்தர் கத்திட்டு வருவார் இல்லையா, அவர் என்ன சொல்கிறாரு, கெட் டவுன் ஆன் யுவர் நீஸ் அப்படின்னு சொல்லி கத்திட்டு வருவார் இல்லையா, அவர் என்ன பண்ணுறாரு, ஜெய்ஸ் த ஓல்டு ஃபூல் பை த காலர், காலரை பிடிச்சி இழுத்துட்டு டிராக்ட் ஹிம் ஃப்ரம் த ட்ரீ, ட்ரீலேருந்து இழுத்துட்டு வர்றாரு, அண்ட் டம்பிள்ட் ஹிம் அண்ட் இஸ் ஆஸ் பாஸ்கெட் இன் டு த டிச் பை த ரோடு. ஓகே, அவர் கேலரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து ரோட்டில் விட்டுறாரு, அந்த பேஸ்கெட்டில் ஃபுல்லாக இருந்த ஆசஸ் என்ன பண்ணிடுச்சு, டிச்சில் வந்துருச்சு. அந்த டிச் எங்கன்னா ரோட் சைடில் இருந்தால் ஒரு டிச்சில் வந்துருச்சு. தென் பீட்டிங் ஹிம் சவுண்ட்லி ஹி லெஃப்ட் ஹிம் ஃபார் டெட், பயங்கரமாக அடிச்சுட்டு ஒரு சவுண்டாக அடிச்சு அடிச்சதில் அவர் அந்த விக்கர் ஓல்டுமன் இறந்துட்டார். ஓகே, ஹி லெஃப்ட் ஹிம் ஃபார் டெட். ஓகே, thus the wicked old man died in the mud, but the kind friend of the dog dwelt in peace and plenty, and both he and his wife lived to a green old age. Green old age na healthy active, green na parunga healthy na active and prosperous. Yaar vandanga na the good old man and wife prosperous ah healthy ah romba active ah irundanga, but ivar enna na irandutar. Okay, thus the wicked old man died in the mud, but the kind friend of the dog dwelt in peace and plenty, and both he and his wife lived to a green old age. Okay, this story written by William Elliot Griffiths. This is a Japanese story. So now we have concluded the lesson, the ashes that made trees bloom. In the next video we will be having to discuss the new lesson in the next video. Okay, thank you.